குழந்தைகளின் தொடர் மரணங்களின் எதிரொலியாக இனி மருத்துவரின் பரிந்துரையுடன் மட்டுமே இருமல் மருந்துகள் விற்பனை செய்ய மத்திய அரசு முடிவெடுத்துள்ளது. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களில் அண்மையில் இருமல் மருந்துகளை உட்கொண்ட குழந்தைகள் சிறுநீரக கோளாறு ஏற்பட்டு உயிரிழந்தனர். இதையடுத்து நாடு முழுவதும் இருமல் மருந்துகள் குறித்து சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அதில் தமிழ்நாட்டை சேர்ந்த நிறுவனத்தின் கோல்ரிஃப் உள்ளிட்ட சிறப்புகளில் நச்சுத்தன்மை கொண்ட ரசாயனங்கள் கலந்திருப்பது தெரியவந்தது. இதையடுத்து அவற்றின் தயாரிப்புக்கும் விற்பனைக்கும் தடை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் சில வகையான இருமல் மற்றும் சளி மருந்துகளை இனி மருத்துவரின் எழுத்துப்பூர்வமான பரிந்துரையின் பேரிலேயே மருந்து கடைகளில் விற்பனை செய்யப்படும் என்ற புதிய கட்டுப்பாட்டை மத்திய சுகாதார அமைச்சகம் பரிசீலித்து வருகிறது. ஏற்கனவே 2 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு சளி மற்றும் இருமல் மருந்துகளை பரிந்துரைக்க வேண்டாம் என்றும் மத்திய சுகாதார அமைச்சகம் மாநில அரசுகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. வங்கக்கடலில் வரக்கூடிய 22ஆம் தேதி புதிதாக காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாக தெரிவித்திருக்கூடிய வானிலை மையம் தமிழ்நாட்டில் அடுத்த ஒரு வாரத்திற்கு மழை தொடரும் என்றும் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் சனிக்கிழமையன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. இது வடமேற்கு நோக்கி நகர்ந்து வருகிறது. இந்நிலையில் தென்கிழக்கு வங்கக்கடலில் வரக்கூடிய 22ஆம் தேதி புதிதாக காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகலாம் என்று இந்திய வானிலை மையம் கணித்துள்ளது. காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடிய பட்சத்தில் அது மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அதற்கு அடுத்த 48 மணி நேரத்தில் மேலும் வலுப்பெற வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் உட்பட 8 தென் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சிவகங்கை, விருதுநகர், தென்காசி, தேனி ஆகிய மாவட்டங்களிலும் இன்று கனமழை பெய்யும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவித்திருக்கூடிய வானிலை ஆய்வு மையம் சென்னையை பொறுத்தமட்டில் இன்று மிதமான மழை தொடரும் என்றும் கூறியுள்ளது. வேளாண் விழாவில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி நாளை கோவை வரும் நிலையில் கொடிசியா மைதானம் உள்ளிட்ட பகுதிகள் சிவப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டன. கோவை கொடிசியா வளாகத்தில் நாளை இயற்கை விவசாயிகள் மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி விமானம் மூலம் கோவை வருகிறார். கோவை வரும் பிரதமருக்கு விமான நிலைய பகுதி மற்றும் கொடிசியா சாலையில் இருபுறங்களிலும் பாஜக சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட உள்ளது. பின்னர் அவர் கொடிசியா வளாகத்திற்கு சென்று மாநாட்டில் பங்கேற்றுவிட்டு டெல்லி திரும்புகிறார். பிரதமர் கோவை வருகையை முன்னிட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக 3000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகிறார்கள். சிங்காநல்லூர், SIHS காலனி, சின்னியம்பாளையம், நேரு நகர், காளப்பட்டி, கொடிசியா மைதான சுற்றுவட்டார பகுதிகள், சித்ரா, பிளமேடு, சரவணம்பட்டி, லட்சுமி மில்ஸ், ராமநாதபுரம் மற்றும் பந்தய சாலை ஆகிய பகுதிகள் தற்காலிகமாக சிவப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டு போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். கோவையிலிருந்து அவினாசி ரோடு வழியாக செல்லும் வாகனங்கள் டைடல் பார்க் சந்திப்பில் திருப்பிவிடப்பட்டு காமராஜர் ரோடு, சிங்காநல்லூர் ரோடு வழியாக அனுமதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாளை மாலை வரை ட்ரோன்களை பறக்கவிடவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. நகைப்பட்டறையில் 2 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க கட்டிகளை திருடிய வழக்கில் ஒடிசாவில் பதுங்கியிருந்த 4 பேரை தனிப்படை காவல்துறையினர் கைது செய்தனர். சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை முத்தையா முதலி தெருவில் தங்க நகை செய்யக்கூடிய பட்டறை நடத்தி வருபவர் ஹரீஷ். இவருடைய நகைப்பட்டறையில் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த கார்த்திக் போரா, நாராயணன் மைட்டி உட்பட 4 பேர் பணியாற்றி வந்தனர். இந்நிலையில் கடந்த வாரம் நகைப்பட்டறையிலிருந்து 2 கோடி ரூபாய் மதிப்பிலான 1780 கிராம் எடை கொண்ட தங்க கட்டிகளை இவர்கள் திருடியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக நகைப்பட்டறை உரிமையாளர் ஹரீஷ் அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த கொருக்குப்பேட்டை காவல்துறையினர் 2 தனிப்படைகள் அமைத்தனர். அதன்படி ஒடிசா விரைந்த தனிப்படையினர் அங்கு பதுங்கியிருந்த 4 பேரையும் கைது செய்து தமிழ்நாடு அழைத்து வந்தனர். தங்க கட்டிகளை பதுக்கி வைத்திருக்கூடிய இடம் குறித்து விசாரணை செய்த காவல்துறையினர் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.